இப்போ எந்த மாதிரியான உணவு வகைகளை வந்து அறவே தவிர்க்க வேணும் மேம்? உணவு வகைகள் அப்படின்னா பொதுவாக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத தவிர்க்கணும். ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸு தவிர்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நான் ப்ரிசர்வ் ஃபுட்டு வச்சு நான் ஓவனில் சூடு பண்ணி சாப்பிட்றேன் அப்படிங்கிறத தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மைதா வகைகள் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா அந்த கோதுமையிலேருந்து மைதா மாவு செய்கிறதுக்கு அவங்க ப்ராசஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் வந்து டயபெட்டிஸை காஸ் பண்ணுது. அடுத்தது வெள்ளை ரவை, ஒயிட் பாஸ்தா, ஒயிட் பிரெட், இந்த மாதிரி மைதா ஒயிட் சம்மந்தமான விஷயத்தை தவிர்க்கலாம். அடுத்து ஒயிட் சுகருக்கு பதிலாக நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ண கருப்பட்டி, பனவெல்லம், தேன், நாட்டு சர்க்கரை இப்படி யூஸ் பண்ணலாம். பளபளன்னு இருக்கிற வெள்ளை உப்புக்கு பதிலாக அயோடின் ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அழுக்கான மங்குன கலர் இந்துப்பு யூஸ் பண்ணலாம். பிங்க் சால்ட் யூஸ் பண்ணலாம், பிளாக் சால்ட் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்படி நம்ம அந்த காலத்தில் என்னெல்லாம் யூஸ் பண்ணோமோ அதுக்கு நம்ம மாறணும் அப்படின்னாவே, அந்த காலத்தில் எப்படி 100 வயசு 120 வயசு வரைக்கும் அசால்ட்டாக வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி நம்ம மாற வாய்ப்பு இருக்குது. பட் இப்படியே போயிட்டு இருந்தோம்னா டெஃபினட்டாக 120 100 ஆச்சு, 100 80 ஆச்சு, 80 60 ஆச்சு. இப்போ 40 வயசு வாழ்கிறதே வந்து ரொம்ப கடினமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கரெக்ட் மேம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லைஃப் ஸ்பேன், இந்த ஃபுட் ஹேபிட்ஸ்னால லைஃப் ஸ்பேன் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு மேம்? இப்போ இந்த ஒரு ரிசர்ச் படி லைஃப் ஸ்பேன் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். உங்களோட பாட்டிலாம் 120 வயசு 100 வயசு வாழ்ந்தாங்க. அப்புறம் உங்களோட அம்மா அந்த செக்டரில் இருக்கிறவங்களாம் 80 வயசு இருந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய உங்களோட அத்தைங்களெல்லாம் வந்து 60 50 எப்படி போயிட்டே இருக்காங்க இல்லையா? அது இப்பெல்லாம் 40 வயசுல நம்ம வந்து முட்டி வலி இல்லாம அதுக்கு ஒரு டாக்டரு, ஹார்ட்டுக்கு ஒரு டாக்டரு, லங்ஸ்க்கு ஒரு டாக்டரு, இப்படி ஃபேமிலி டாக்டரே ஒரு 10 ஆர்கனுக்கு 10 டாக்டர் வச்சு கஷ்டப்பட்டு இந்த உயிரை பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதான ஒரு நிலைமை. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் அண்ட் டயட்டில் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு, அந்த காலத்துலாம் எப்படி நம்ம டெய்லி பல் விளக்குறோமோ அந்த மாதிரி யோகாசனம் பண்ணிட்டு இருந்தாங்க கிராமத்துலலாம் கூட. அது எல்லாமே இப்போ திருப்பி நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னாவே தாராளமாக நம்மளும் ஹெல்த்தியாக நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். ப்ராப்பராக பேலன்ஸ்டாக ஒரு டயட்டை வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ மார்னிங், மதியானம், அதுக்கப்புறம் டின்னர், இதெல்லாம் வந்து எப்படி மேம் ஃபாலோ பண்ணுறது? என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறது மேம்? மார்னிங் வந்து ஜென்ரலி பிரேக்ஃபாஸ்ட் வந்து 7 to 9 முடிச்சிடணும். ஸோ அப்போ நம்ம ப்ராப்பராக சாப்பிட்டோம் அப்படின்னா தான் 9 to 11 வந்து நம்மளோட ஸ்ப்ளீன் வந்து ஆர்பிசி செல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்தது 1 to 2 o'clock லஞ்ச் முடிக்கணும். அதே போல் நைட் வந்து டின்னர் வந்து ஜென்ரலி 7க்கு முன்னாடி சாப்பிடலாம். 7க்கு அப்புறமா பசிச்சதுன்னா ஜூஸு, லிக்விட்ஸு, கஞ்சி, சூப்பு இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இப்படி நைட் வந்து ரொம்ப லேட் நைட் சாப்பிட்றத தவிர்த்தாலே ஈஸியாக ஒரு மாதத்தில் 3 kgs கிட்ட குறையும். அது இல்லாமல் பேலன்ஸ்டான ஃபுட் அப்படின்னா பொதுவாக ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்கணும். பட் இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற உணவு காலைல இட்லி, தோசை, சாம்பார். இட்லி, தோசை, கார்போஹைட்ரேட்டு, சாம்பார், ப்ரோட்டீன். மத்தியானம் ரைஸு, தால், அப்புறம் கொஞ்சம் பொரியல், அவ்வளோதான். இது ரைஸ் வந்து கார்போஹைட்ரேட்டு, சாம்பார் வந்து ப்ரோட்டீன். அதுக்கப்புறம் அகெயின் நைட் வந்து சப்பாத்தியும் ஒரு சாம்பாரோ இல்லைன்னா ஒரு தோசை, அகெயின் எல்லாம் ஒரு உப்புமா, பொங்கல் ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்கன்னா அதுவும் கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன் இவ்வளோ தான் சாப்பிட்றாங்க. யாருமே மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சைடே வர்றதில்ல. மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னால் நம்மளோட ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, நட்ஸு, சீட்ஸு இதில் தான் அதிகமாக இருக்குது.